என்னங்க உங்களுக்கு போஸ் வேண்டியிருக்கு? நீ சொல்ற ஜோக்கே புரியல, ஆனா சிரிப்பு ஒண்ணு சிரிக்கிறீங்க பாருங்க. ஆன்லைன்ல ஒரு சட்டை ஒண்ணு ஆர்டர் பண்ணிருப்பாங்க போல, போட்டு பார்த்துட்டு குளிர்தல் மேல ஸ்வெட்டர் போட்டா சரி சரி அடம் பிடிக்கிறேன் ப்ரோ. ப்ரோ பதறாதீங்க ப்ரோ. கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுங்க ப்ரோ. ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அடம் பிடிக்க தெரியும். நம்ம பிடிக்கும். அன்பே எதுக்கு உக்காந்து இருக்க? வா அன்பே, இந்த வந்துட்ட டான்ஸ் போறதுக்கு. டான்ஸ் போட போறியா? சரி போ, தனியா போடு.